அலர்ஜினா உடம்புக்கு ஒவ்வாதது. நீங்கள் அது வெயிலில் போயிட்டு வந்தாலும் சரி, மலையில் போயிட்டு வந்தாலும் சரி, ரொம்ப குளிர் உள்ள இடத்துக்கு போயிட்டு வந்தாலும் சரி, இல்லை முகத்தில் தண்ணி பட்டோன்னே எனக்கு ஒரு அடுக்கு தும்மல் வருது, இல்லைன்னா தலைவலி வருது அப்படிங்கிறதுக்கு மகா சிரசு முத்திரை பண்ணுங்க. இந்த மோதிர விரல் இது மண்பூதம், அதை மடிச்சுக்கோங்க, இப்படி உள்ளே மடிச்சுக்கோங்க, குறைக்கிறோம் அதை. அதுக்கப்புறம் இந்த 3 விரலையும் சேர்த்துட்டு இந்த சுண்டு விரலை நீட்டிக்கோங்க. இதுக்கு பேர் மகா சிரசு முத்திரா. ஸோ இது பண்ணும்போது எந்த வகையான அலர்ஜி இருந்தாலும், மெயினாக தலைவலி, தலைக்கு இரத்த ஓட்டம் சீராகி தலை சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே ரொம்ப அருமையாக உதவி பண்ணும். ஈவன் அடுக்கு தும்மலையுமே இந்த முத்ரா உங்களுக்கு குறைக்கும்.